பா 2 நாளைக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. அம்மா லெமன் சாதம் செய்யறதுக்கு லெமன் கேட்டாங்களே. அக்கா லெமன் இருக்காக்கா? அவர் 10 ரூபாய் கொடுங்க. சரிங்கக்கா, நம்ம கையில வாங்கிக்கிறேன்க்கா. பா அம்மா சொன்ன காய்கறி எல்லாமே வாங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். எதனா மறந்தா மறுபடியும் அனுப்பிச்சு விடுவாங்களே. இந்த வெயில்களை வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லெமன் வாங்கி போயிட்டு நம்மளே வீட்டுல ஜூஸ் போட்டு குடிப்போம். அக்கா லெமன் இருக்காக்கா? லெமன்கா அவ்வளோ ரேட்டா? இதுக்கு கடையில ஜூஸ் வாங்கி குடிச்சு போயிடலாமேக்கா. சரி வேணாக்கா, நமக்கு அம்மாவுக்கு சேர்த்து 2 ஜூஸ் பாட்டில் வாங்கி போயிடுவோம்.